Hello friends, welcome to JINO'S vlog. இன்னைக்கு பிரியாணி தான் செய்ய போறேன். அது என்ன பிரியாணின்னு கேட்டிங்கனா சிக்கன் பிரியாணி. இந்த சிக்கன் பிரியாணியை வந்து ரொம்ப நாளா செய்யணும்னு நினைச்சேன். சரி இன்னைக்கு தான் அதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது வீடியோ போடலான்னு. இந்த சிக்கன் வந்து நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இது வந்து வாஷ் பண்ணி மஞ்சள், உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு, லெமன் இதெல்லாம் போட்டு சால்ட் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அது கூட தயிர் மேரினேட் பண்ணது ஒரு 2 hours மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தயிர் வந்து ஒரு 20 minutes முன்னாடி தான் ஊற்றுனேன். அதனால தான் இப்படி இருக்குது, ஒரு மாதிரி தண்ணியாக தயிர் தண்ணி அது. ஓகே, ரைஸ் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து 1/4 கிலோ, சிக்கன் 1/4 கிலோ, அதே மாதிரி ரைஸும் வந்து 1/4 கிலோ. இது வந்து ஒரு 1 hour, 1/2 hour to 1 hour ஊற வைக்கணும். இது வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். பிரியாணி வந்து நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ இந்த குக்கர் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இதில் 50 grams, அதாவது இந்த அலாக்கில் 50 grams வந்து ஆயில் ஊற்றுறேன். அது 1/4 கிலோ சிக்கனுக்கும் ரைஸ்க்கும் உள்ள அளவு. அப்புறம் 1 teaspoon நெய். இப்போ இந்த எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நான் 3 கிராம்பு, 1 பட்டை, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த 1/4 கிலோ ரைஸ்க்குள்ள அளவு. இது போடலாம். இந்த இப்போ நான் வந்து இந்த 1/4 கிலோ ரைஸ்க்குள்ள அளவு தான் நான் எல்லாத்துலேயும் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம். நீங்கள் அதை வந்து டபுளாக ஆக்கிக்கலாம். 1/2 கிலோக்குன்னா 1/2 கிலோக்கு போட்டுக்கோங்க. 1 கிலோனா 1 கிலோக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் இந்த 1/4 கிலோ ரைஸ்க்கு. இப்போ அது போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி அதாவது தோசைக்கெல்லாம் ஊற்றுவோம்ல குண்டு கரண்டி, அந்த குண்டு கரண்டியில் 1 கரண்டி இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். நான் யூஸ்வலாக இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவேன். ஏன்னா ரொம்ப திக்காக அரைக்க மாட்டேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைப்பேன். அதனால் இந்த குண்டு கரண்டி இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த குண்டு கரண்டியில் 1 கரண்டி இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு வதங்கின உடனே நம்ம இந்த சிக்கனை போட்டுடலாம். எப்போதுமே இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை உடனே போட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற புதினா, கொத்தமல்லி எல்லாம் போடணும். அப்போ தான் அந்த சிக்கனில் அந்த இஞ்சி பூண்டு அந்த உள்ளே போய் அந்த டேஸ்ட்டு நல்லா போய் ஊறும். அதனால தான் சிக்கனை போட்டுடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். அந்த தயிரோட அந்த இஞ்சி பூண்டு அந்த டேஸ்டெல்லாம் இந்த சிக்கனில் பிடிக்கும். அதனால தான் சிக்கனை உடனே போட்டுடணும். இதை பிரியாணி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் என்ன ஒரு கஷ்டம்னா எல்லாம் அரியணும். இப்போ நிறைய குவான்டிட்டி இருந்தால் நிறைய வெங்காயம், தக்காளியெல்லாம் அரியணும், இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வைக்கணும். அது ஒன்று தான் கஷ்டம். மற்றபடி செய்கிறதெல்லாம் ஈஸி. ஏன்னா எல்லாமே ஒரே நேரத்தில் போட்டு குழப்பி எடுத்துடணும். இப்போது கொத்தமல்லி 1 புடி அது போடுறேன். அதே மாதிரி இதில் புதினா இருக்குது, அதுவும் 1 புடி தான். இந்த 1/4 கிலோவுக்கு இந்த 1 புடி இதே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
நல்லா ஸ்மெல்லுங்க. இது கொஞ்சம் வதங்கியிருக்கு. அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள். ஏன்னா ஏற்கனவே வந்து நான் வந்து இந்த சிக்கன் மேரினேட் பண்ணுறதுலே மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதனால தான் 3/4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் இதில் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. 1/4 கிலோ ரைஸ்க்கு. இது கூட கொஞ்சம் சால்ட்டு. இப்போ கொஞ்சம் சால்ட் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு ரைஸ்லாம் போட்டதுக்கப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். அப்போ தான் அது டேஸ்ட் வரும். இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. நான் இந்த அலாக்கில் தான், தெரியுதுங்களா, இந்த அலாக்கில் தான் நான் வந்து ரைஸை வந்து அளந்து ஊற வச்சுருக்கேன். அதாவது 1/4 கிலோ தான் எடுத்திருக்கேன் ரைஸு. பட் இதில் 1/4 கிலோ வாங்கினதுக்கப்புறம் இதில் அளந்து தான் நான் போடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா 1/2 அலாக்கு அரிசி. அப்போ 1/2 அலாக்கு அரிசிக்கு ஆக்சுவலாக பாசுமதி எல்லாம் நம்ம வந்து பாசுமதின்னு கிடையாது, எல்லா எப்போதுமே பிரியாணிக்கெல்லாம் நம்ம 1:2 கணக்கு எடுப்போம். 1 அலாக்கு அரிசின்னா 2 அலாக்கு வந்து தண்ணி ஊற்றுவோம். பட் பாசுமதிக்கு மாத்திரம் என்ன பண்ணணும்னா 2 அலாக்கு கம்மி பண்ணணும் நீங்கள் பாசுமதி ரைஸ் போடும்போது. அதே மாதிரி இப்போ இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தயிர் இருக்குது, தக்காளியோட ஜூஸு, கறியோட ஜூஸு இதெல்லாம் இறங்கும். அப்போ இதுலேயே தண்ணி இருக்கும். நம்ம வந்து 1:2 கணக்கு தண்ணி ஊற்றிட்டோன்னா அது சாப்பாடு குழஞ்சிரும். அதனால நம்ம கம்மி பண்ணி தான் ஊற்றணும். இப்போ 8 அலாக்கு வந்து பாசுமதி அரிசி எடுத்திங்கன்னா, இந்த அலாக்கில் 8 அலாக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து 16 அலாக்கு ஊற்றணும். ஆக்சுவலாக அளவு 1:2 கணக்கு பார்த்தீங்கன்னா 8 அலாக்குக்கு 16 அலாக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும். அதனால எப்போதுமே பாஸ்மதிக்கு 8 அலாக்கு எடுத்தீங்கன்னா அரிசி நீங்கள் தண்ணி வந்து 14 தான் ஊற்றணும். 16 கிடையாது, 14 அலாக்கு தான் ஊற்றணும். அதாவது 8 அலாக்கு அரிசி எடுத்திங்கன்னா 16 அலாக்கு ஊற்றுறதுக்கு பதிலாக 2 கம்மி பண்ணி ஊற்றணும். அதாவது 14 அலாக்கு தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். அதுவும் இல்லாமல் பிரியாணிக்கு வந்து இதுலேயே பாருங்கள், இப்போயே தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ நான் வந்து இதில் வந்து 1/2 அலாக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கம்மி பண்ணிட்டேன். 1/2 அலாக்குனா 3 அலாக்கு தண்ணி ஊற்றணும். அதுக்கு நான் வந்து தண்ணி கம்மி பண்ணிவிட்டு இப்போ 1 அலாக்கு தான் எடுத்திருக்கேன், அதை ஊற்றுறேன். 2 அலாக்கு கம்மி பண்ணிட்டேன். இதுலேயே வந்து உங்களுக்கு அந்த ஜூஸ் எல்லாம் இருக்கும், தக்காளி இதுவும் சிக்கன் ஜூஸ் எல்லாம் இருக்கும். இப்போ இந்த 1 அலாக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். சிக்கன் சீக்கிரம் வெந்துருங்க. மட்டன் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால சிக்கன் வந்து இதோட சேர்த்து ரைஸ் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஆனால் மட்டனுக்கு வந்து இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு மட்டனையும் போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு தான் நம்ம இறக்கிட்டு ரைஸை போடணும். ஏன்னா வந்து மட்டன் வேகாது. அதனால சிக்கன் வந்து ரைஸோடையே போட்டால் வெந்துடும். இப்போது இந்த குக்கரில் பாருங்கள், கொதி வந்திருக்குது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ரைஸை போடணும். அதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு. இப்போ நான் சொன்னது எல்லாமே அது மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா ரைஸ் நல்லா உதிரியாக வரும். இப்போ இந்த ரைஸை போட்டுடலாம். இதுலேயும் கொஞ்சம் தண்ணி வருது பாருங்கள். ரைஸ்லேயும் நம்ம இவ்வளோ தான் வடிகட்டி வச்சாலும் அது தண்ணி விடும். இது கூட கொஞ்சம் பாலில் கொஞ்சமாக எடுத்திருக்கேன் பால். அந்த பாலில் கேசரி
பவுடர் கலந்துருக்கேன் அந்த கலருக்காக. அதையும் ஊற்றிடலாம். இது மிக்ஸ் பண்ணிடலாம். மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள், உடஞ்சிரும். இது க்ளோஸ் பண்ணிடலாம். ஃப்ளேமை வந்து ஹைலே வச்சுருங்க. நான் அடுத்த டிப்பு சொல்கிறேன். இப்போது பாருங்கள், ஸ்டீம் வருது, தெரியுதுங்களா? ஸ்டீமு. இந்த ஸ்டீம் வர நேரத்தில் என்ன பண்ணணுன்னா ஃப்ளேமை ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இந்த குக்கர் மூடியை நீங்கள் திறக்கணும். திறந்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா இறக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடியில் போய் மசாலாலாம் பிடிச்சிருக்கும், மேலே மாத்திரம் ரைஸ் இருக்கும், ரைஸ்லலாம் மசாலா வந்து மிக்ஸ் ஆகிருக்காது. அதுதான் தப்பு. அந்த தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா இந்த ஸ்டீம் வந்தோன்னே திருப்பி மூடியை திறந்துட்டு இது ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் வந்து அடியில் போகாமல் ரைஸோட மிக்ஸ் ஆகிடும். அதுதான் இது ஒரு நல்ல டிப்பு. இந்த டிப்பு எங்கள் அம்மா சொல்லுவாங்க இந்த மாதிரி பண்ணணும்னு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், தண்ணி கணக்கு கூட. இப்போ ரைஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுறப்போ நான் சொன்னேன்ல 1:2 கணக்கில் ஊற்றக்கூடாதுன்னு. அதுக்கு பதிலாக இப்படி ஒரு கரண்டி வச்சு அந்த ரைஸுக்கு மேலே அப்படி நீங்கள் முதல்ல தண்ணி ஊற்றும் போது, இப்போ இல்லை, இப்போ தெரியாது, ஏன்னா அது ஓரளவுக்கு குக் ஆகிருக்கு. அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நீட்டை கரண்டி வச்சு இப்படி வச்சு பாருங்கள். அப்படி வச்சு பார்க்குறப்போ அந்த ரைஸ்க்கு மேலே 1 இன்ச்சுக்கு மேலே தண்ணி நிற்கணும். அதுதான் கரெக்டான அளவு. சப்போஸ் நீங்கள் ஆளாக்கு அளவு எடுக்கலைன்னா தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். மேலே நிற்கணும், ரைஸ்க்கு மேலே 1 இன்ச்சு தண்ணி நிற்கணும். சரி, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க இந்த டைமில், எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி வச்சுருங்க. ஃப்ளேம் வந்து இப்போ ஹை பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து ஹையில் இருக்கும்போது மூடி திறக்கும்போது ஆவி பயங்கரமாக பறக்கும். அதனால தான் இப்போ ஹையில் வச்சுட்டு ஒரு வெயிட் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது சீக்கிரம் வெந்துடும், ஏன்னா சிக்கன்னால். 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணல. அதுக்கு முன்னாடி நான் வந்து இதில் ரைஸ் போட்டதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா 5 மினிட்ஸ்க்கு வைங்கன்னு சொன்னேன் ஹை ஃப்ளேமில். ஆனால் எனக்கு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து எனக்கு 2 மினிட்ஸில் விசில் வந்துருச்சு. விசில் வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு அப்புறம் ஒரு 3 மினிட்ஸு வச்சுருந்தேன். ஃபுல் ஸ்லோவில் வைக்கணும். 3 மினிட்ஸ் வச்சதுக்கப்புறம் தான் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து 5 மினிட்ஸ்க்குள்ளே விசில் வரலன்னா ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வைக்கணும். டோட்டலாக 8 மினிட்ஸு ஃபுல் ஸ்லோவில் வைக்கணும் விசில் வரலன்னா. அப்புறம் திறந்து பாருங்கள், ஸ்டீமெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். அப்படி வேகலைன்னா திருப்பி ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் வச்சு இறக்கலாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா விசில் வரலன்னா, வேகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 மினிட்ஸ் வைங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 10 மினிட்ஸ் வரும். முதல்ல ஒரு 5 மினிட்ஸும் அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸும். இதெல்லாம் வந்து சில குக்கர் வந்து சீக்கிரம் வரும், சில குக்கர் வராது. பழைய குக்கராக இருந்தால் ஸ்டீம் விசில் வந்து சீக்கிரம் வராது. ஸோ அதுக்குள்ளே கணக்கு சொன்னேன். அதுக்கப்புறம் இது இறக்கிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன், ஆக்சுவலாக சிக்கன் வந்து 65 கிடையாது. ஏற்கனவே நான் சிக்கன் 65 வீடியோ போட்டிருந்தேன். அது பார்க்காதவங்க போய் பாருங்கள், சிக்கன் 65 வீடியோ. இது வந்து நான் வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். அதிலே ட்ரை பண்ணி எடுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆயிரும். அந்த இஞ்சி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா அந்த மசாலாலாம் வற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை இப்படி
சும்மா ரோஸ்ட் பண்ணி எடுப்பேன். அது இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டோட காரம், புளிப்பெல்லாம் இருக்கும் இதில். அது இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் இது எடுத்து இப்படி எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்கிறேன். அது இந்த பிரியாணியோட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக ஏன் நான் 1/4 கிலோ பிரியாணி செஞ்சேன்னா, யூஸ்வலாக வந்து நான் இந்த குக்கர் பாருங்கள், இது வந்து பெரிய குக்கர். இந்த குக்கரில் நான் வந்து 1.5 கிலோ அரிசி போட்டு தான் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு அது 1.5 கிலோ தான் தேவைப்படும். நெக்ஸ்ட் டே வச்சு சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக சொல்லுவாங்க மீன் குழம்பு பிரியாணியெல்லாம் நெக்ஸ்ட் டே வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் 1.5 கிலோ வந்து செய்வேன் அந்த பெரிய குக்கரில். இன்றைக்கி ஏன் வந்து நான் வந்து 1.5 கிலோ பண்ணலன்னா, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் 1/4 கிலோ தனியாக வாங்கணும் பிரியாணிக்குன்னு. இல்லைன்னா யூஸ்வலாக நிறையா செய்வேன். இது 1/4 கிலோவுக்கு ஏற்ற மாதிரி ரைஸ் போட்டு பண்ணது. இந்த சிக்கன் இந்த பவுலில் வச்சுருக்கேன். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் எக்ஸு, அப்புறம் வந்து தயிர் பச்சடி. இப்போது இந்த குக்கர்லேருந்து எடுத்து இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் லாஸ்ட்டில் ரைஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சப்பழம் புளிஞ்சு நீங்கள் அந்த ரைஸோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்றோட ஒன்று ரைஸ் ஒட்டாது. உங்கள் ரைஸ் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எலுமிச்சப்பழத்தை புளிஞ்சிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா பளபளன்னு இருக்கு. இப்போ நான் இதில் மாற்றி காமிக்கிறேன். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கே புரியும். இப்போ பாருங்கள், ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? மசாலா தான் எதுவுமே ஒட்டலை பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். பார்த்தீங்களா? மசாலா எதுவும் ஒட்டலை. இதுதான் நான் சொன்னேன். அந்த ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் வெயிட் வைக்கிறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல் ஸ்லோவில் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அடியில் போய் மசாலா இப்படி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி மசாலாலாம் ரைஸில் கலந்துருக்கும். அப்படி நீங்கள் பண்ணாமல் விட்டிங்கன்னா மசாலாலாம் அடியில் போய் பிடிச்சிரும். ரைஸ் வந்து வெள்ளையாக தெரியும், மசாலா பிடிக்காமல் இருக்கும் ரைஸு. இப்போ பாருங்கள், கிளியராக எல்லாம் வந்துருச்சு. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பு. பிரியாணி பாருங்கள் எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரியாக வந்திருக்கு. பீசஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி ரைஸும் நல்லா வந்திருக்குது. இது மேலே கார்னிஷ்க்கு நான் கொஞ்சம் முந்திரியெல்லாம் வறுத்து வச்சுருந்தேன். அதை இப்படி போடலாம். கார்னிஷ் வேணும்னா ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். பசங்கன்னா கொஞ்சம் முந்திரியெல்லாம் சாப்பிடுவாங்க, அதனால இது. எங்கள் வீட்டில் எல்லாருமே பிரியாணி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் என்னோடய இன்லாஸ்க்கெல்லாம் ரொம்ப, இந்த ஏஜில் கூட, அவங்களுக்கு 86, இந்த ஏஜில் கூட நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா டைஜஷன் பவர் அவங்களுக்கு இருக்குது. பிரியாணிலாம் நல்லா சாப்பிடுவாங்க. ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பபாய்.